அன்பு செல்லமே, எதற்காக இவ்வளவு காயப்படுகிறாய்? யார் சொன்ன வார்த்தைக்காக உன்னை நீயே தேவையில்லாத நரகத்திற்குள் தள்ளுவது போல் நினைத்து கொண்டு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய்? சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாமே உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டு தெய்வம் உன்னை காயப்படுத்துகிறது என்று சொல்கிறாயே. தேவையில்லாத வார்த்தைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று ஒவ்வொரு பொழுதும் நான் சொல்வதை நீ மறந்து விட்டாயா? எவ்வளவு பெரிய விஷயம் வந்தாலும் அதை ஒரு பொருட்டாக எடுத்து கொள்ளாதே என்று நான் சொல்வேனே, அதையும் மறந்து விட்டாயா? ஏன் தங்கமே, என் பேச்சை நீ காதில் வாங்குவதே கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் உன்னுடைய உடலில் நீ முழு கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வேன். ஆனால் தேவையில்லாத காயங்களை உன் மனதிற்குள்ளேயே சுமந்து கொண்டு ஏதேதோ யோசித்து கொண்டு உன்னை நீயே உன் உடம்பையும் உன் மனதையும் காயப்படுத்தி கொள்கிறாய். என் தங்கமே, யார் எப்படி வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன் வாழ்க்கையில் எப்படி வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதையும் நினைத்து கவலைப்படாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு விஷயங்களை கூட நான் சரி செய்கிறேன், பெரிய விஷயங்களை சரியும் செய்வேன். அதற்கு நேரங்களானது தேவையை தவிர, ஆனால் சரி செய்ய மாட்டேன் என்று ஒருபொழுதும் நான் சொன்னது கிடையாது. உன் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்கள் தேவையில்லாமல் நடந்திருக்கிறதோ அதை விட சில விஷயங்கள் இப்பொழுது அதிகமாக தேவையுள்ளதாக நடக்கப் போகிறது. இன்பங்களை சுமந்து துன்பங்களை தூக்கி எறிய போகிறாய். உன் வாழ்க்கை முழுவதும் நிறைந்த இன்பங்கள் சூழ்ந்திருக்கும். யாருடைய பேச்சுக்காகவும் தேவையில்லாத குழப்பங்களுக்காகவும் உன்னை நீயே காயப்படுத்தி உன்னை நீயே தேவையில்லாத விஷயத்திற்குள் நுழைத்து கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் காலப்போக்கில் அது உன்னை விட்டு போகும். சந்தோஷமான விஷயங்கள் மட்டும் உன் மனதுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். தேவையில்லாத கஷ்டங்கள் உன்னை விட்டு போக வேண்டும் என்று மட்டும் நினைத்துக்கொள். எல்லா காயங்களையும் சேர்த்து சுமக்காதே, உன் மனம் மிகவும் பாரமாக ஆகிவிடும். பிறகு எதை பற்றியும் யோசிக்க முடியாது, வெறும் கவலையுடன் மட்டுமே இருக்க முடியுமே தவிர அடுத்து என்ன செய்யலாம் என்ற எண்ணமே வராது. அதனால் சொல்கிறேன், தயவு செய்து உன் குழப்பங்களை எல்லாம் நிறுத்திவிடு. தேவையில்லாத மன உளைச்சலை நீயாகவே உருவாக்கி கொள்ளாதே. எப்பொழுதும் நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கையை சீ செய்ய இந்த சாய் இருக்கிறேன். எப்பொழுதும் அதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். குழப்பத்தை தூக்கிவிட்டு நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம்.